வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்களுடைய தமிழ் செல்வி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மிளகு வச்சு நம்மளுடைய நிறைய காமனாக இருக்கக்கூடிய சளி ஆகட்டும், மூக்கில் நீர் வடிச்சிட்டே இருக்கிற பிரச்சனையாகட்டும், சைனஸ் பிரச்சனையாகட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், நம்மளுடைய இருமல் அடிக்கடி எனக்கு வந்துகிட்டே இருக்குது, ஒரு மாதத்துக்கு வந்தால் போகிறதே இல்லை, கோல்டு கஃப் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது, ட்ரை கஃப்பும் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெஸ்ட்டு ரெமடி, அதுவும் ஹோம் ரெமடின்னு சொல்லலாம். ஸோ அதை நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாரெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த சளினால் என்னால் எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ப்ளஸ் எனக்கு அடிக்கடி சளி தொந்தரவு வந்துகிட்டே இருக்குது. எது பட்டாலும் ஈவன் டஸ்ட் அலர்ஜி ஆனாலும் எனக்கு நிறைய மூக்கில் தண்ணி வழிஞ்சிட்டே இருக்குது. ப்ளஸ் எனக்கு சளி வந்தாவே என்னுடைய தலை அந்த அளவுக்கு பாரமாக இருக்குது, ரொம்பவுமே பெயின் தாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நைட் ஆனாவே எனக்கு இருமல் அதிகமாக இருக்குது. குளிராக இருந்தால் என்னால் எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது. வெளியே தண்ணி குடித்தாலே எனக்கு இருமல் சளி எல்லாம் வந்துடுது அப்படின்றவங்க எல்லாமே பாதிக்கப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு சிம்பிள் ஹோம் ரெமெடிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளான மெத்தடு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெமெடியை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சளி இருக்கிற இடமே காணாமல் போயிடுங்க. இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதுவும் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய, அதுவும் ரொம்பவுமே கோல்டு அப்படின்னு சொன்னாவே மிளகு அப்படின்னு சொல்லி தான் தெரியும். ஸோ அந்த மிளகு தாங்க 20 மிளகு எடுத்துக்குங்க. ஸோ இந்த மிளகை நம்ம அம்மியில் அரைக்கலாம். அப்படி இல்லாமல் நம்மளுடைய இந்த சீரகம் பூண்டெல்லாம் தட்டுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதுலேயும் தட்டலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்டரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ அதை பொடியாக்கி நைஸாக நல்லா மிளகை பொடியாக்கி அதை செப்பரேட்டாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. அந்த 2 டம்ளர் அளவில் நாம் இந்த பொடி பண்ணி வச்ச இந்த மிளகு அதுக்குள்ளே போட்டு நல்லா காய வைங்க. இந்த மிளகோட ஒரு வெத்தலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெத்தலைக்கு பதிலாக துளசியும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவுமே நல்லது. வெத்தலை இல்லாட்டி துளசி இதையும் சேர்த்து நல்லா நீங்கள் கொதிக்க வைக்குங்க. கொதிக்க வச்சுக்கும்போது இதனுடைய மிளகோடதும் ப்ளஸ் வெத்தலையோட லெசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே இறங்குங்க. 3/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் அதை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. சூடு நம்ம எப்படி ஓரளவுக்கு குடிக்கிறோம் இல்லையா, நார்மல் வெதுப்பாக இருக்கிற டைமில் 1 ஸ்பூன் அளவு நாட்டு தேன் கண்டிப்பாக நல்ல தேனாக எடுத்துக்கோங்க. ஸோ எப்பவுமே தேன் எல்லாத்துக்குமே தெரியும் அதோட பெனிஃபிட் அப்படின்னா, நம்மளுடைய உள்ளே இருக்கிற பாக்டீரியாஸ் எதுவாக இருந்தாலும் அழிக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இதை நல்லாவே கலக்கிட்டு அதை ஒரே முட்டில் குடிச்சிடணும். ஸோ நீங்கள் பாதி அப்படின்னு குடிக்கும்போது ரொம்ப காரம் தெரிஞ்சிடும். அதனால் டக்குன்னு அதை குடிச்சிட்டு கப்பா ஒரே இதில் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய எந்த ஒரு சளி பிரச்சனையாகட்டும், மூக்கில் நீர் வலிச்சிட்டே இருக்கிறதாகட்டும், இந்த சைனஸ் ப்ராப்ளம், அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, எப்போ பார்த்தாலும் இருமல், அடிக்கடி நைட்டில் கஃப்பு, ட்ரை கஃப்பு, கோல்டு அடிக்கடி வர்றதெல்லாமே போயிடுங்க. ஸோ தீராத சளியாக இருக்கட்டும், நம்ம ஜலதோஷமாக இருக்கட்டும், இருமல் ஆகட்டும், இது எல்லாமே குணமாக்கக்கூடிய இந்த தன்மை இதில் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பக்க விளைவும் இல்லைங்க இதில். இது தாராளமாக நீங்கள் இதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அட்லீஸ்ட் ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கோங்க. 2 வேளை எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டாக சீக்கிரம் டக்குன்னு 2 நாளில் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுங்க. ஈவன் நிறைய இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பதிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் இது போல முக்கிய குறிப்புகளோடு உங்களை மீட் பண்றேன். Until then, bye from தமிழ் செல்வி.